ரத்த பொரியல் செய்ய தேவையான பொருட்கள் என்னென்னு பார்த்துடலாம். ஆடோட ரத்தம் வந்து ரெண்டு வாங்கியிருக்கேன். நல்லா சுத்தம் பண்ணியிருக்கேன். 4-5 தடவை கழுவியிருக்கேன். ஆட்டோட முடி இருக்கும், அதனால் நல்லா கழுவிக்கணும். சின்ன வெங்காயம் ஒரு 200 கிராம் எடுத்திருக்கேன். 2 பச்சை மிளகாய் எடுத்திருக்கேன். தேங்காய் துருவல் கொஞ்சம் போல் எடுத்திருக்கேன். 2 டீஸ்பூன் மிளகு தூள், 2 டீஸ்பூன் ஜீரகம். இப்போ வந்து அந்த ரத்தத்தை நல்லா பிசைஞ்சு விட்டுறலாம். சின்ன சின்ன பீஸ் ஆகிறனால அப்போ தான் நல்லாயிருக்கும். சீக்கிரம் வந்து கெட்டியாகும், அதனால் நல்லா கரைச்சி விட்டுறலாம். கரைச்சாச்சு. அடுப்பில் வடைச்சட்டி வச்சுருக்கேன். ஒரு 2 குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். ஜீரகத்தை போட்டு பொரிஞ்ச உடனே நம்ம வெங்காயம் பச்சை மிளகாய் ஆட் பண்ணிக்கலாம். ஜீரகம் நல்லா பொரிஞ்சிருச்சு. சின்ன வெங்காயத்தை வந்து நான் வெட்டி வச்சுருக்கேன், அதை போடுறேன். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். நல்லா வதங்கிடுச்சு. இப்போ வந்து அந்த வெங்காயத்துக்கு அளவாக மட்டும் நம்ம உப்பு போடணும். ரத்தத்தில் வந்து கடையிலே உப்பு போட்டிருப்பாங்க, அதனால நம்ம வந்து வெங்காயத்துக்கு மட்டும் போட்டால் போதும். கடைசியில் சாப்பிட்டு பார்க்கும்போது நம்ம கரெக்ட் பண்ணிக்கலாம். இந்த ரத்தத்தை அப்படியே ஊற்றிடலாம். அதில் கரைச்சி வச்சதை நல்லா கெட்டியாகணும். அடுப்பு வந்து ஃபுல் ஸ்பீட்லேயே இருக்கட்டும். நல்லா அப்படியே கிண்டி விட்டுட்டே இருக்கணும். பாருங்க, கெட்டியாயிட்டே வருது. இந்த கலரும் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா வெந்துருச்சுங்கிறது தனியாக தெரியும். பாருங்கள், நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து மிளகுத்தூளும் தேங்காய் துருவலும் போட்டு மிக்ஸ் பண்ணிக்கலாம். ரெடி ஆயிடுச்சு. இந்த ஸ்டேஜில் நீங்கள் சாப்பிட்டு பார்த்துக்கோங்க. உப்பு இல்லைன்னா கொஞ்சம் தூவிக்கோங்க. சுவையான ரத்த பொரியல் ரெடி.